ஹாய், இப்போது என் கையில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடியோ ஆம்பிளிஃபையர். ஸோ இது வந்து 4440 ஐசி டபுள் ஐசி கொண்ட ஒரு ஆம்பிளிஃபையர். ஸோ இதில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஸோ அந்த ப்ராப்ளம் வந்து எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி ஆம்பிளிஃபையர் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்களே வீட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சரி பண்ணிக்க முடியும். ஸோ அது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஓகே, அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு அது என்ன எது டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ இந்த ஆம்பிளிஃபையரில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஓவர் வியூவாக நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு. ஸோ இது ஃப்ரண்ட் வியூவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து செலக்டட் சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சுவிட்ச் எதுக்கு அப்படின்னா மைக்கு. ஸோ ஓகேவா, மைக்கை ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கு. தென் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வால்யூம் பட்டன் கொடுத்துருக்காங்க லெஃப்ட்டு ரைட்டுன்னு. ஸோ அதே மாதிரி பேஸ் லெஃப்ட் ரைட்டு. ஸோ அதே ட்ரிபிள் லெஃப்ட் ரைட்டு. ஸோ பேக் சைடுன்னு பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஸோ உங்களுக்கு லெஃப்ட்டு ரைட்டு ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து சோகேட்டு ஓகே. தென் இது வந்து பார்த்திங்கன்னா சிடிலேருந்து இன்புட் வாங்குறதுக்காக இந்த போர்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ தென் வந்து பார்த்திங்கன்னா 12 வோல்ட் டிசிக்காக இந்த போர்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆம்பிளிஃபையரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிசி வோல்ட்லேயும் ரன் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக தான் அந்த போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே, இப்போது வந்து நம்ம ஆம்பிளிஃபையருக்குள்ளே வரலாம். இது வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர். இந்த டிரான்ஸ்ஃபார்மர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 240 வோல்ட் ஏசியை வந்து பார்த்திங்கன்னா 12 வோல்ட் டிசியாக மாற்றி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த போர்டு கொடுக்கும். ஸோ இந்த போர்டு தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடியோ போர்டு. ஸோ இந்த போர்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லெஃப்ட் ரைட்டு ஸ்பீக்கர். ஸோ அது மொத்தம் எல்லா கனெக்ஷனுமே வந்து பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிபிள் பேஸ் எல்லா கண்ட்ரோலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த போர்டிலேருந்து எடுத்துக்க முடியும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடியோ போர்டுன்றனால வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் லெஃப்ட் ரைட்டு தனித்தனியாக கண்ட்ரோல் கொடுத்துக்கலாம். அதே மாதிரிக்கே பேஸு ட்ரிபிள் கனெக்ஷனும் தனித்தனியாக கொடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 4440 ஐசி 2 ஐசி யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இங்கனக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா தெரியும், இங்கே ஒரு ஐசி இருக்கும். ஸோ இங்கே ஒரு ஐசி இருக்கும். ஸோ இந்த 2 ஐசி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஆடியோ குவாலிட்டி நல்லாவே கிளியராக இருக்கும். இப்போ இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா டம்மியாக தான் இருக்குது. ஸோ இதோட கனெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே கொடுக்காம தான் இருக்கும். ஏன் அப்படின்னீங்கன்னா இதெல்லாம் நம்ம அவ்வளோ யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ அதனால தான் இதெல்லாம் வந்து கனெக்ஷன் கொடுக்காம இருக்குது. ஸோ நமக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா சிடி பிளேயர் யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து எந்த ஒரு கனெக்ஷனும் இல்லாமல் இருக்குது. ஸோ அதே மாதிரிக்கு இந்த 12 வோல்ட் டிசி சப்ளையும் கொடுக்காம இருக்குது. தேவைன்னா நம்ம கொடுத்துக்கலாம். நம்ம மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா ஏசியில் தான் நம்ம ஆம்பிளிஃபையர் யூஸ் பண்ணுவோம். ஸோ சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏதாவது காருக்கு இல்லை டாட்டா ஏசிக்கு நீங்கள் இந்த ஆம்பிளிஃபையரை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் தான் ஏசி சப்ளை வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுவும் ஈஸி தான், வேணும்னா கொடுத்துக்கலாம், தேவை இல்லாட்டி விட்டுடலாம். ஓகேவா? ஸோ அவ்வளோதான் இந்த ஆம்பிளிஃபையரை பற்றி. ஸோ இந்த ப்ளூடூத் மல்டிமீடியா போர்டு வந்து பார்த்திங்கன்னா கடையிலே நார்மலாக கிடைக்கும். ஸோ 150 ரூபா தான். ஸோ வாங்கி மாட்டிக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆன் பண்ணுவோம். ஆன் பண்ணிட்டு என்ன ப்ராப்ளம் அப்படின்றத பார்க்கலாம். ஆடியோ செக் பண்ணுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேசிக்காக ஒரு ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணியாச்சு. ஸோ தென் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஆன் பட்டன் ஆன் பண்ணுறோம். ஸோ ஆன் பண்ணுறப்போ உங்களுக்கு ஆன் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போது நல்லா பாடுது, எஃப்எம்மில் இருக்குது. ஓகேவே இப்போ பாடுது. ஸோ நம்ம ப்ளூடூத் மோடு வந்து மாற்றி பார்க்கலாம். இப்போ மோடு மாற்றி சேஞ்ச் பண்ணலாம். இப்போ ப்ளூடூத் மோடில் இருக்குது. ஸோ ப்ளூடூத் மோடு நம்ம மாற்றி சேஞ்ச் பண்ணோடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாய்ஸ் உங்களுக்கு கேட்குதா? ஸோ ஹம்மிங் சவுண்ட் ஒன்று கேட்கும். நான் உங்களுக்கு ஸ்பீக்கர்கிட்ட மைக் வைக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹம்மிங் சவுண்ட் ஒன்று கேட்கும். ஸோ அந்த சவுண்டு தான் ப்ராப்ளம். ஸோ இதில் அந்த ப்ராப்ளத்தை எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம் அப்படின்னா, ஸோ அந்த ப்ராப்ளம் எதனால் வரும் அப்படின்னா இந்த ப்ளூடூத் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ளூடூத் யூஸ் பண்ணுறப்ப இந்த சவுண்டு வரும். ஸோ ஹம்மிங் சவுண்டு வந்தும் நம்ம பாட்டு கேட்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கேட்கும். பட் நீங்கள் பாட்டு ப்ளே பண்ணுறப்ப இந்த ஹம்மிங் சவுண்டு அவ்வளோவா தெரியாது. ஓகேவா? ஸோ நீங்கள் பாட்டு அப்பையும் கேட்டுட்டு தான் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு ஹம்மிங் சவுண்டு வரது எனக்கு பிடிக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த போர்டு மட்டும் வாங்கி மாட்டுற மாதிரி இருக்கும். இந்த போர்டு ஜஸ்ட்டு ஒரு 150 ரூபா அவ்வளோதான் வரும். இந்த போர்டு மட்டும் மாற்றிட்டோம்னா இந்த ஹம்மிங் சவுண்டு வந்து ஸ்டாப் ஆகிரும். இல்லைப்பா நான் ப்ளூடூத் மோடெலாம் யூஸ் பண்ண மாட்டேன், யூஎஸ்பி மட்டும்தான் போடுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா யூஎஸ்பினா இந்த சவுண்டு வராது. ஸோ நார்மலாக நீங்கள் பென்ட்ரைவ் ப்ளக் பண்ணுறப்பே வந்து பார்த்திங்கன்னா இந்த சவுண்டு வந்து டோட்டலாக கட் ஆகிரும். ஸோ ப்ளூடூத் யூஸ் பண்ணுறப்ப மட்டும்தான் இந்த மாதிரி ஹம்மிங் சவுண்டு கேட்கும். அதுவும் நீங்கள் பாட்டை வந்து பாஸ் பண்ணி வைக்கிறப்ப மட்டும்தான் இந்த சவுண்டு கேட்கும். ஸோ மற்றபடி எப்பயுமே இந்த சவுண்டு கேட்காது. ஸோ ஓகேவா, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. எனக்கு இந்த மாதிரி ஹம்மிங் இருந்தாவே பிடிக்காது. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே, இப்போது இதில் இந்த ஆம்பிளிஃபையர்லேருந்து ஒரு மியூசிக் வந்து ப்ளே பண்ணுறேன். ஸோ அதுவும் காப்பிரைட்டு இல்லாத மியூசிக் இருக்கும். ஸோ அந்த இது நான் ப்ளே பண்ணுறேன். ஸோ எப்படி குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே மோட்லேருந்து தான் நான் ப்ளே பண்ண போகிறேன். ஸோ அதனால் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மைக்கை வந்து நான் ஸ்பீக்கர்கிட்ட வச்சிடுறேன். ஓகே, இப்போ மைக் வச்சாச்சு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீக்கர்கிட்ட மைக் வச்சாச்சா, ஸோ காது அடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நான் கொஞ்சம் சவுண்டை குறைச்சி வச்சுக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ப்ளே பண்ணுறேன். ஸோ இப்போது ப்ளே பண்ணோம். சவுண்டு கொஞ்சம் லைட்டாக இருக்கும். இப்போது நீங்கள் நோட்டீஸ் பண்ணியிருக்க முடியாது, இந்த ஹம்மிங் சவுண்டே அவ்வளோவா கேட்டிருக்காது, உங்களுக்கே தெரியும். ஸோ அதே மாதிரிக்கு தான் நீங்கள் இப்படியே யூஸ் பண்ணுறனாலும் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த போர்டு நீங்கள் மாற்றுறதுனாலும் மாற்றிக்கலாம். ஸோ எலக்ட்ரானிக்ஸ் கடையில் போய்ட்டு நீங்கள் இந்த போர்டு வந்து வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் இந்த ஆம்பிளிஃபையரை கொண்டு போய்ட்டு கூட இந்த போர்டு வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. ஸோ ஜஸ்ட்டு 150 ரூபா தான் வரும். ஸோ நீங்கள் வாங்கி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இது எப்படி மாட்டன்னு தெரியலாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்காக வந்து மேக் பண்ணுறேன். ஸோ இந்த போர்டை நம்ம டோட்டலாக ரிமூவ் பண்ணிட்டு புது போர்டு போடுறது எப்படின்றதை பற்றி கூட நம்ம பண்ணலாம். உங்களுக்கு தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராக புரிகிற மாதிரிக்கு நான் வீடியோ ரெடி பண்ணி போடுறேன். ஸோ ஓகே, இப்போது வந்து பார்த்திங்கன்னா ஹம்மிங் சவுண்டு இருக்குது. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதில் ஜஸ்ட்டு யூஎஸ்பி மட்டும் போடுவோம். ஸோ அப்படின்றப்ப இந்த ஹம்மிங் சவுண்டு இருந்தாலும் ஓகே, இல்லாட்டி ஓகே. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது மாற்றுற மாதிரிக்கு இல்லை. ஸோ உங்களுக்கு மாற்றுற மாதிரிக்கே வேணும், எனக்கு வீடியோ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு புது போர்டு இந்த மாதிரி வாங்கி நான் இதில் ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு புரிய மாதிரி ஈஸியாக ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இந்த மாதிரிக்கே வீட்டில் இந்த மாதிரிலாம் அவுத்து ஏதாவது ஃபால்ட்னா அவுத்து அவரே பார்த்துக்கிருப்பாருன்னா ஸோ அவருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய், see you.